ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வறட்டு இருமலுக்காக ஒரு கஷாயத்தை தான் பார்க்க போகிறோங்க. என்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா கோல்டன் லீஃப். என்னன்னு யோசிக்கிறீங்களா? மாங்காய் இலையை தாங்க சொல்கிறேன், அதாவது மாவிலையை தான் நான் சொல்கிறேன். மேங்கோ லீஃபு இது பார்த்திங்கன்னா காய வச்சு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட வறட்டு இருமலும் இதால் சரிப்படுத்த முடியுங்க. பழைய காலத்துலலாம் ஹாஸ்பிட்டல்லாம் நைட்டு போக மாட்டாங்களாம். இருமுனா இந்த மாதிரி தான் செய்வாங்கன்னு எங்கள் பாட்டி சொல்லி தான் எனக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி நல்லா சூடு வர டைமில் நம்ம இந்த 2 இலையை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு கொதிக்கும் போது இதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கிடும். பாருங்கள், இந்த அளவு ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றி வெது வெதுப்பான சூட்டில் இதை நம்ம குடிச்சிடலாம். ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு மெடிசன் தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.